அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? இப்போ நம்ம தொடர்ந்து நீங்க வகுப்பை கவனிச்சுட்டு வரீங்க. 10ஆம் வகுப்புல முதல் இயல் முடிச்சிருக்கிறோம், செய்யுள் உரைநடை முடிச்சிருக்கிறோம். இப்போ நம்ம 2வது இயல் போறோம். இந்த 2வது இயல்ல காற்றேவா செய்யுள் பார்க்க போறோம். இது உங்களுடைய புத்தகத்துல 31வது பக்கத்துல இருக்கு. எல்லாரும் அந்த 31வது பக்கத்துக்கு வாங்க. இந்த பாடல் ஒரு எளிமையான பாடல், படிச்சாவே உங்களுக்கு புரியும். நான் படிக்கிற கவனமா கவனிங்க. காற்றேவா மகரந்த தூளை சுமந்து கொண்டு மனத்தை மயலுறுத்துகின்ற இனிய வாசனையுடன் வா. இலைகளின் மீதும் நீர் அலைகளின் மீதும் உராய்ந்து மிகுந்த பிராண ரசத்தை எங்களுக்கு கொண்டு கொடு. காற்றேவா எமது உயிர் நெருப்பை நீடித்து நின்று நல்லொளி தருமாறு நன்றாக வீசு. சக்தி குறைந்து போய் அதனை அவித்து விடாதே. பேய் போல வீசி அதனை மடித்து விடாதே. மெதுவாக நல்ல லயத்துடன் நெடுங்காலம் நின்று வீசிக்கொண்டிரு. உனக்கு பாட்டுகள் பாடுகின்றோம், உனக்கு புகழ்ச்சிகள் கூறுகிறோம், உன்னை வழிபடுகின்றோம். திரும்பவும் அந்த பாட்டை நான் படிக்கிறேன், கவனமாக கவனிங்க. என் கூடவே படிச்சுட்டு வாங்க, கவனமாக கவனிங்க. காற்றேவா மகரந்த தூளை சுமந்து கொண்டு மனத்தை மயலுறுத்துகின்ற இனிய வாசனையுடன் வா. இலைகளின் மீதும் நீர் அலைகளின் மீதும் உராய்ந்து மிகுந்த பிராண ரசத்தை எங்களுக்கு கொண்டு கொடு. காற்றேவா எமது உயிர் நெருப்பை நீடித்து நின்று நல்லொளி தருமாறு நன்றாக வீசு. சக்தி குறைந்து போய் அதனை அவித்து விடாதே. பேய் போல வீசி அதனை மடித்து விடாதே. மெதுவாக நல்ல லயத்துடன் நெடுங்காலம் நின்று வீசிக்கொண்டிரு. உனக்கு பாட்டுகள் பாடுகிறோம், உனக்கு புகழ்ச்சிகள் கூறுகிறோம், உன்னை வழிபடுகின்றோம். இந்த பாட்டை படிச்சோன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இது ரொம்ப எளிமையான வரிகள், ஒரு எளிமையான பாடல். இந்த பாடலுடைய பொருள் என்னன்னா, பாரதியார் இயற்கை பத்தி, காற்றை பத்தி அழகா வர்ணிச்சு எழுதியிருக்கிறார். இந்த பாடல்ல ஆசிரியர் என்ன பொருள் கொடுக்கிறார்னா, இயற்கையை பத்தி தான் ஆசிரியர் சொல்றார் பாரதியார். என்றாவது ஒரு நாள் நீங்க இயற்கையை ரசிச்சு பார்த்தது உண்டா? என்னைக்காவது ஒரு நாள் நீங்க இயற்கையை கற்பனை செஞ்சு பார்த்திருக்கிறீங்களா? இரவு நேரத்துல நாம் நடந்து செல்லுகிற பொழுது நமக்கு ஒளி தரக்கூடிய நட்சத்திரங்கள், விண்மீன்கள், அதை நீங்க யோசனை பண்ணி பார்த்திருக்கிறீங்களா? இரவு நேரத்தில் நாம் நடந்து போகிற பொழுது நம்மோடு கூட வருகின்ற அழகிய நிலா, அதை நீங்க கற்பனை செஞ்சு பார்த்திருக்கிறீங்களா? நீரின்றி அமையாத உலகு திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். தண்ணி இல்லாம நம்மளால உயிர் வாழ முடியாது. அதை நீங்க ஒரு நாள் கற்பனை செஞ்சு பார்த்திருக்கிறீங்களா? காற்று இல்லாமல் உயிர் இயக்கமே இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஒரு நாள் காற்றை பற்றி நீங்க கற்பனை செஞ்சு பார்த்திருக்கிறீங்களா? நட்சத்திரங்களை பத்தியும், நிலவை பத்தியும், தண்ணீரை பற்றியும், காற்றை பற்றியும் நம்ம என்னைக்காவது ஒரு நாள் கற்பனை செஞ்சு பார்த்திருக்கிறோமா? பாரதியார் ஒரு நாள் காற்றை பற்றி கற்பனை செய்தார். அதைத்தான் இங்க செய்யுளா, பாடலா கொடுத்திருக்கிறார். இப்போ காற்றை பற்றி ஆசிரியர் என்ன சொல்றார் அப்படிங்கிறத நம்ம இந்த பாடல்ல பார்க்கலாம். காற்றேவா, இந்த உலகத்துல காற்று இல்லாம உயிர் இயக்கம் கிடையாது. அது ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, மனிதன், விலங்குகள், தாவரங்கள் எதுவா இருந்தாலும் சரி, காற்று இல்லாம உயிர் இயக்கம் கிடையாது. அதனால பாரதியார் சொல்றார், காற்றேவா மகரந்த தூளை சுமந்து கொண்டு மனத்தை மயலுறுத்துகின்ற இனிய வாசனையுடன் வா. மகரந்த தூளை சுமந்து கொண்டு, இந்த தாவரங்கள் உயிர் பெருக்கம், உயிர் இனப்பெருக்கம் செய்வதற்காக இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் இந்த மகரந்த தூள். பாரதியார் சொல்றாரு, மகரந்த தூளை சுமந்து கொண்டு மனத்தை மயலுறுத்துகின்ற இனிய வாசனையுடன் வா.
இந்த உலகத்துல 2 வாசனைகள் உண்டு, கெட்ட வாசனையும் உண்டு, இனிய வாசனையும் உண்டு. பாரதியார் சொல்றாரு, இந்த தாவரத்துல இருக்கக்கூடிய அந்த மகரந்த தூளை சுமந்து கொண்டு இனிய வாசனையோடு எங்களை தேடி வா, இனிய வாசனையுடன் வா. எப்படி வரணும்? எங்களுடைய மனதை மயக்குகின்ற விதத்துல நல்ல வாசனையோடு எங்களை தேடி வா. இலைகளின் மீதும் நீர் அலைகளின் மீதும் உயர்ந்து மிகுந்த பிராண ரசத்தை எங்களுக்கு கொண்டு கொடு. பொருள் என்னன்னா, இலைகளின் மீதும் நீர் அலைகளின் மீதும் உராய்ந்து மிகுந்த பிராண ரசத்தை எங்களுக்கு கொண்டு கொடு. பாரதியார் ரொம்ப அழகா சொல்றார், தாவரத்தின் மேல இருக்கக்கூடிய இலைகளின் மீதும் கடலின் மேல இருக்கக்கூடிய நீர் அலைகளின் மீதும் உராய்ந்து உராய்ந்து மிகுந்த பிராண ரசத்தை, பிராண ரசம்னா உயிர் வழின்னு அர்த்தம், ஆக்சிஜன் அப்படின்னு அர்த்தம். தாவரங்கள் இல்லைன்னா, மரங்கள் இல்லைன்னா நமக்கு என்ன கிடையாதுன்னா உயிர் வழி, ஆக்சிஜன் நமக்கு கிடையாது. அதனால பாரதியார் ரொம்ப அழகா சொல்றாரு, எங்களுடைய மனத்தை மயக்கக்கூடிய இனிய வாசனையுடன் வா, இலைகளின் மீதும் நீர் அலைகளின் மீதும் தவழ்ந்து அதிகமான பிராண ரசத்தை, ஆக்சிஜனை எங்களுக்கு கொண்டு வந்து கொடு. காற்றே வா, எமது உயிர் நெருப்பை நீடித்து நின்று நல்லொளி தருமாறு நன்றாக வீசு. ரொம்ப அழகா சொல்றாரு, உயிர் நெருப்பு. நம்முடைய உடம்பிற்குள்ள ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய உயிரை ஆசிரியர் ஒரு நெருப்பா பார்க்கிறார். இப்ப பாருங்க, இந்த உயிர் நெருப்பை நீடித்து நின்று நல்லொளி தருமாறு நன்றாக வீசு. நம்முடைய உடம்புக்குள்ள ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய உயிரே என்னன்னா காற்று தான். ஆசிரியர் இந்த காற்றை ஒரு நெருப்பா பார்க்கிறார். பாருங்க, இந்த நெருப்பு தொடர்ந்து எரிந்து கொண்டிருந்தால்தான், இந்த உயிர் என்று சொல்லப்படக்கூடிய இந்த நெருப்பு தொடர்ந்து எரிந்து கொண்டிருந்தால்தான் நம்ம உயிர் வாழ முடியும். நீங்க நினைக்கலாம், காற்று வீசினால் எப்படி நெருப்பு எரியும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இப்போ ஒரு இடத்துல அடுப்பு இருக்கு, அந்த அடுப்புல நெருப்பு அணைஞ்சு போயிடுச்சு. இந்த அணைஞ்சு போனா அந்த அணைந்து போன நெருப்பை திரும்பவும் கொண்டு வருவதற்கு நம்ம என்ன பண்ணுவோம்? காற்று, புல்லாங்குழலா இருந்தாலும் சரி, ஊதாங்குழலா இருந்தாலும் சரி, நம்ம என்ன பண்ணுவோம்னா காற்று ஊதுவோம். அப்ப ஆசிரியர் அதைத்தான் இங்க பதிவு செய்யறார், எங்கள் உயிர் நெருப்பு நீடித்து நல்ல ஒளி தருவதற்கு காற்றே நீ நன்றாக வீசு. பாரு, எங்களுடைய மனதை மயக்குவதற்கு இனிய வாசனையுடன் வா, எங்களுடைய உயிர் வாழ்வதற்கு ஆக்சிஜன், பிராண ரசத்தை எங்களுக்கு கொண்டு வந்து கொடு. எங்களுடைய உடம்புக்குள்ள ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய உயிர் என்று சொல்லப்படக்கூடிய நெருப்பு நீடித்து நின்று நல்லொளி தருவதற்கு காற்றை வீசு. சக்தி குறைந்து போய் அதனை அவித்து விடாது. காற்று இல்லைன்னா, சக்தி குறைந்து அப்படின்னா காற்று இல்லைன்னா நம்முடைய உயிர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நெருப்பு என்னாயிடும்? அவிஞ்சு நம்ம செத்து போயிடும். காற்று இல்லைன்னா நம்மளால உயிர் வாழ முடியாது, நம்ம மரித்து போயிடும். அதனால சக்தி குறைந்து போய் அதனை அவித்து விடாது. காற்றே நம்முடைய சக்தியை குறைத்து கொண்டு எங்களுடைய உயிர் என்று சொல்லப்படக்கூடிய நெருப்பை அவித்து விடாது. பேய் போல வீசி அதனை மடித்து விடாது. குறைந்து வீசினாலும் நம்ம செத்து போயிடுவோம். பேய் போல வீசி அதனை மடித்து விடாது. அதிகமா வீசினாலும் அந்த உயிர் நெருப்பு என்ன ஆயிருந்தா அணைஞ்சு போயிடும். அதனால குறைந்தும் வீசக்கூடாது, அதிகமாகவும் வீசக்கூடாது. மெதுவாக நல்ல லயத்துடன் நெடுங்காலம் நின்று வீசிக்கொண்டு, அதனால எங்களுடைய உயிர் வாழ்வதற்குண்டான நல்ல லயத்துல நின்று தொடர்ந்து நீ வீசிக்கொண்டே இரு. இந்த உயிர் நெருப்பு என்ன பண்ணிடாத, அணைச்சிடாத அப்படின்னு சொல்ற. அதுக்கு நீ மெதுவாக நல்ல லயத்துடன் நெடுங்காலம் நின்று வீசிக்கொண்டு அப்படி நீ வீசினா உனக்கு பாட்டுகள் பாடுகிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உனக்கு பாட்டுகள் பாடி நாங்க உன்னை பெருமைப்படுத்துறோம், உனக்கு புகழ்ச்சிகள் கூறுகிறோம், உன்னை புகழ்ந்து பேசுறோம், உன்னை வழிபடுகிறோம். கடைசியா உன்னை நாங்க என்ன பண்ணுவோம்னா வழிபடுவோம். இதுதான் ஆசிரியர் இந்த பாடல்ல சொல்லக்கூடிய ஒரு பொருள். நான் தொடர்ந்து அந்த பொருளை சொல்றேன், நீங்க கவனமா கவனிங்க. காற்றே வா, காற்றே வா, மகரந்த தூளை சுமந்து கொண்டு மனத்தை மயலுறுத்துகின்ற இனிய வாசனையுடன் வா. உங்களுடைய மனதை மயக்கக்கூடிய விதத்துல இந்த மகரந்த தூளை சுமந்து கொண்டு வா. இலைகளின் மீதும் நீர் அலைகளின் மீதும் உராய்ந்து மிகுந்த பிராண ரசத்தை எங்களுக்கு கொண்டு கொடு. அது இலைகளா இருந்தாலும் சரி, நீர் அலைகளா இருந்தாலும் சரி, அவைகளின் மேல உராய்ந்து கொண்டு எங்களுக்கு ஆக்சிஜனை கொண்டு வந்து கொடு. காற்றே வா, எங்கள் உயிர் நெருப்பை நீடித்து நின்று நல்லொளி தருமாறு நன்றாக வீசு. உயிர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நெருப்பு அணைந்து விடாமல் இருப்பதற்கு சக்தி குறைந்து போய் அதனை அவித்து விடாது, சக்தி குறைஞ்சும் வீசாத,
பேய் போல வீசி அவனை மடித்து விடாது, அதிகமாகவும் வீசி அதை அணைச்சு போடாது, மெதுவாக நல்ல நயத்துடன் நெடுங்காலம் நின்று வீசிக்கொண்டு எங்களுடைய உடம்பில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த நெருப்பு என்று சொல்லப்படக்கூடிய உயிர் தொடர்ந்து ஓடுவதற்கு நீ நயத்துடன் வீசிக்கொண்டிரு. அப்படி நீ வீசினா உனக்கு பாட்டுகள் பாடுறோம், உனக்கு புகழ்ச்சிகள் கூறுகிறோம், உன்னை வழிபடுகின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் இந்த பாடல் பொருள் சொல்றார். இந்த பாடலுடைய பொருள் ரொம்ப சுலபமானது, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த பாடலுடைய பொருள் புரிஞ்சுதான் புரிஞ்சிருக்குல்ல?